ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய், விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி. 100 ஆண்டுக்கு பிறகு வருகின்ற அற்புதமான நாள், கோடியில் ஒரு நாள், கோடான கோடி நன்மையை தரக்கூடிய நாள். இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நம்ம விநாயகரை வழிபட்டோம்னா பணம் அதிகமாக சேரும். சரிங்களா? பணம் 5 மடங்கு 10 மடங்கு நம்ம வாழ்க்கையில் பணம் சேரும். அதே மாதிரி எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அந்த கடன் அனைத்தும் நிவர்த்தி ஆயிடும். கடன்லாம் சீக்கிரமே அடைஞ்சிடும். அதே மாதிரி கடன் அடைஞ்ச வேகத்திலேயே பணம் சேரும், பணம் தங்கும், சொத்து வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. சரிங்களா? வீடு வாங்குவீங்க அல்லது கட்டுவீங்க. அதுக்கடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் சுப செலவுகள் நடக்கும். திருமண வயது உள்ளவங்களுக்கு திருமணம் நடக்கும், திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்க அவங்க முதலாளியாக மாறுவாங்க. இத்தனை நாள் ஏதோ ஒரு இதில் வேலை செஞ்சுன்னு இருப்பாங்க. ஒருவேளை வேலையே செஞ்சுன்னு கூட சில பேர் பிஸ்னஸும் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாரும் மாறுவாங்க. வெளிநாடு யோகம் கிடைக்கும். அதே மாதிரி தங்கம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நல்ல புது கார் வாங்குவீங்க, சொகுசு கார் வாங்குவீங்க. இது எல்லாமே சுப செலவுகள். ஒரு குடும்பத்தில் சுப செலவுகள் நடக்கணும். சுப செலவுகள் எந்த வீட்டில் நடக்குதோ அந்த வீட்டில் தான் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. அதேமாரி நல்லது செய்யக்கூடிய அத்தனை தேவதைகளும் அந்த வீட்டில் நடமாடிக்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கிற வீட்டில் செல்வம் சேரும், செல்வம் பல வழியில் வரும், வற்றாத பண வரவு இருக்கும். சரிங்களா? அதேமாரி ஒரு குடும்பத்தில் விரைய செலவு தான் ஏற்படக்கூடாது. அப்படிப்பட்ட இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் விநாயகரை வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் அனைத்தும், விரைய செலவு, கண் திஷ்டி அனைத்தும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் செல்வம் சேரும். இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வர சங்கடகர சதுர்த்தியை நம்ம வழிபட்டோம்னா செல்வம் சேரும். அதே மாதிரி இன்னைக்கு இரவு நீங்கள் தூங்கும்போது நான் சொல்கிற ஒரு எளிய பொருளை உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஒரு 3 நிமிஷம் மனசில் நினச்சிக்கின்னு அந்த பொருளை உங்கள் கையில் வச்சு மனசில் நினச்சிக்கின்னு உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சு நீங்கள் தூங்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்கள் வாழ்க்கை ஒரே நாளில், ஒரே வாரத்தில், ஒரே மாதத்தில் ஓஹோன்னு மாறும். நீங்களாம் கனவுல கூட நினச்சி பார்க்காத அளவுக்கு நீங்களும் சரி, உங்கள் நண்பர்களும் சரி, உங்கள் உறவினர்களும் சரி, உங்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உங்களுக்கு விநாயகர் கொடுப்பாரு. அதாவது விநாயகர் அவர் நினைச்சாருன்னு வச்சுங்களா, நமக்கு பெரிய விஷயமா இருக்கும். இதெல்லாம் நம்ம இதுக்கெல்லாம் இதெல்லாம் பெரிய விஷயம் தான், நம்மளாம் நினைச்சு பார்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறத கூட ஈஸியாக கொடுத்துருவார். அப்படியே போகிற போக்கில் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட பெரிய மிகப்பெரிய விஷயத்தையும் அவர் எளிதாக கொடுக்கக்கூடியவர் தான் விநாயகர். அதனால தான் அவரை முதற் கடவுள்னு சொல்கிறோம். அதனால தான் விநாயகருக்கு ஒவ்வொரு தெருக்களிலும் அவர் கோயில் இருக்குது. சரிங்களா? அதேமாரி நம்ம விநாயகரை நம்ம போகிற போக்கில் ஏதோ ஒரு வேலையை அவசரமாக போயிட்டுருக்கோம், கோயிலுக்கு போகிறது கூட நேரம் இல்லை அப்படின்னா கூட அப்படியே விநாயகரை நினச்சி, விநாயகா எனக்கு இதை நீ செஞ்சு கொடு விநாயகனா போதும். அந்த இடத்துல ஓடோடி உங்களுக்காக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை முழு வெற்றிகரத்தோடு செஞ்சு கொடுக்குறவர் தான் விநாயகர். அதனால தான் அவர் முதற் கடவுள்னு சொல்லுவோம். மலை அளவுக்கு பெரிய விஷயமா இருந்தாலும் அதை அப்படியே ஈஸியாக ஒரு வார்த்தை நம்ம கேட்டால் போதும், அதை உடனே செஞ்சு கொடுத்துருவார். வாழ்க்கையில் உங்களை யார் கைவிட்டாலும் சரி தான், உங்கள் அப்பா அம்மா கைவிட்டாலும் சரி, சொந்தக்காரங்க கைவிட்டாலும் சரி, நண்பர்கள் கைவிட்டாலும் சரி, நீங்கள் யாரை ரொம்ப நம்புறீங்களோ அவங்க கைவிட்டாலும் சரி, நீங்கள் யார் மேலே பாசம் வச்சுறீங்களோ அவங்க கைவிட்டாலும் சரி, அதேமாரி உங்கள் குலதெய்வம் கைவிட்டாலும் சரி, இஷ்ட தெய்வம் கைவிட்டாலும் சரி, விநாயகரை நீங்கள் நம்பினீங்கன்னா, விநாயகரை ஒரு வார்த்தை நீங்கள் வணங்கினீங்கன்னா அவர் உங்களை தேடி ஓடோடி அனைத்தும் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். நீங்கள் கேட்டதையும் கொடுப்பாரு, கேட்காதையும் கொடுப்பாரு, நினைச்சதையும் கொடுப்பாரு, நினைக்காதையும் கொடுப்பாரு, எதிர்பார்த்ததையும் கொடுப்பாரு, எதிர்பார்க்காதையும் கொடுப்பாரு. வாழ்க்கையில் உங்களை யாருமே உங்களை ஒரு நல்ல விஷயமாவே உங்களை சொல்லலைன்னு வச்சுக்கலாம். இல்லை உன்னால் அது முடியாது இது முடியாதுன்னு உங்கள் நண்பர்களும் சரி, அப்பா அம்மாவும் சரி, உங்களுடைய ஆசிரியர்களும் சரி, குருவும் சரி, யார் யாரெல்லாம் உங்களை ஒரு மட்டம் தட்டிகிட்டே இருந்தாலும் நீங்கள் விநாயகரை நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டிங்கன்னா, விநாயகரை ஒரு வார்த்தை, விநாயகா என்னை காப்பாற்றி விடு விநாயகா, இதுலேருந்து என்னை எப்படியாவது என்னை மீட்டெடு விநாயகா அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும், அத்தனை பேரோட வார்த்தைகள் அனைத்தும் தோத்து போகும், நீங்கள் தான் ஜெயிச்சு போவீங்க. அதே மாதிரி
அதல பாதாளத்துல இருக்கிறவங்கள கூட அலேக்கா தூக்கி அந்த மிகப்பெரிய கோபுர உச்சில வச்சு அழகு பார்க்கக்கூடியவர் தான் விநாயகர். முட்டு சந்தில போய் மாட்டிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய பணத்தையும் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர வாழ்க்கையும் கொடுக்கக்கூடியவர் தான் விநாயகர். அப்படிப்பட்ட இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்க விநாயகர் கோயிலுக்கு போங்க. போயிட்டு விநாயகருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் கொழுக்கட்டை இருக்கு பார்த்தீங்களா, விநாயகர் கொழுக்கட்டையோ அல்லது பிடி கொழுக்கட்டையோ நீங்கள் வந்து விநாயகருக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சு படைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதேமாரி அங்கே வர்ற பக்தர்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கு வந்து விநாயகர் அந்த நெய்வேத்தியம் கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். அதே மாதிரி அங்கே வர்ற பக்தர்கள் ஒருத்தவங்களுடைய ரூபத்திலே அவரே வந்து நீங்கள் கொடுக்குற பிரசாதத்தை வந்து வாங்கி சாப்பிடுவார். அதே மாதிரி குபேரனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து குறையாத செல்வம் எப்படி வருதுன்னா, விநாயகர் கொடுத்த ஆசீர்வாதம், விநாயகர் கொடுத்த ஒரு வரம் தான் வந்து குபேரனுக்கு வந்து பல விதத்தில் வந்து குபேரனோட கஜானா எப்பயுமே நிரம்பி வழியும். எம்மாத்திரம் அள்ளி அள்ளி செலவு பண்ணாலும் குபேரனோட கஜானா ஏன் நிரம்பி வழியுதுன்னா விநாயகருடைய வரம் தான். அதாவது குபேரன் ஒரு முறை வந்து விநாயகருக்கு வந்து விருந்து வச்சார் குபேரன். அப்ப விநாயகர் வந்து அவரு மாட்டும் சாப்பிட்டுக்கினே இருந்தார். குபேரனால வந்து குபேரன் வந்து தொடர்ச்சியா உணவு வந்து பரிமாறிக்கிட்டே தான் இருக்காரு. ஆனா வந்து விநாயகர் வந்து அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்கினே இருக்காரு. இது இப்போ பல நாளாச்சு, பல மாதம் ஆச்சு, பல வருஷம் ஆச்சு. ஆனா விநாயகர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. குபேரன்கிட்ட இருந்த சாப்பாடு எல்லாமே தீர்ந்தும் போச்சு. அந்த குபேரன் இருக்கிற பகுதியில் அந்த இடத்துல இருக்கிற அத்தனை சாப்பாடும் தீர்ந்து போச்சு. அதுக்கடுத்து குபேரன் வந்து சிவபெருமானையும் பார்வதியும் போயிட்டு அவர் வந்து வணங்குறாரு. இந்த மாதிரி வந்து விநாயகர் வந்து என்னால் சாப்பாடு கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு அவர் சாப்பிட்டுக்கினே இருக்காருனதும் அப்புறம் அவங்க வந்து ஒரு ஒரு உணவை கொடுக்குறாங்க. அதை எடுத்து கொடுத்தோம். குபேரன் ஒரு விநாயகரோட பசி வந்து தீர்ந்துட்டுது. அதுக்கடுத்து விநாயகர் வந்து குபேரனுக்கு, நான் எவ்வளோ சாப்பிட்டாலும் அவ்வளோத்தையும் எனக்காக நீ பரிமாறின, விழுந்து விழுந்து பரிமாறின, விழுந்து விழுந்து கவனிச்ச, எனக்காக நெய்வேத்தியத்தை வந்து நீ படிச்ச, அதனால உனக்கு என்னைக்குமே குறைவில்லாத செல்வம் வரும், என்னைக்குமே உன் கஜானா நிரம்பி தான் வழியும் அப்படின்னு வரத்தை கொடுத்துட்டு வந்து விநாயகர் பண்ணார். அப்படிப்பட்ட விநாயகருக்கு நம்ம நெய்வேத்தியம் வந்து நம்ம இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அவர் நெய்வேத்தியம் வச்சு நம்ம வணங்கினோம்னா நம்ம வாழ்க்கையில என்ன வேணும்னு கேட்குறோமோ அது நம்ம வீடு தேடி வரும். சரிங்களா? அதே மாதிரி அந்த துறையில பெரிய ஆளாவீங்க. அதாவது ஒரு நடிகை ஒருத்தவங்க அவங்க சொன்ன ஒரு விஷயத்த நான் ஷேர் பண்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும். அதாவது ஒரு நடிகை, அவங்களுக்கு அப்பா அம்மா ஒரு தம்பி, இவங்க ஒரு தம்பி. அதாவது இவங்க வந்து ஃபர்ஸ்ட் அக்கா, இவங்களுக்கு ஒரு தம்பி, அப்புறம் அப்பா அம்மா. ரொம்ப வறுமையான குடும்பம். அப்போ வந்து ஏதோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து நாடகம் சீரியல் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அது இப்போ அந்த டிவிலாம் ஓடுது இல்லையா சீரியல், அதனால சீரியலை பார்த்து பார்த்து நம்மளும் ஒரு நடிகையாக வரணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. ஆனால் இதை வந்து அவங்க வந்து வாய் தவறி வெளியில் சொல்லிடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டையும் சொந்தக்காரங்கிட்டையும் சொல்லிடுறாங்க. எல்லாரும் உனக்குலாம் வந்து சீரியல் நடிகை ஆகணும்னு அந்த அளவுக்கு உனக்கு ஆசையாக இருக்குது, அந்த அளவுக்கு நீ பெரிய அழகியா நீ அப்படி இப்படின்னு ரொம்ப வந்து இவங்களை வந்து கேலி கிண்டல் பண்ணிட்டாங்க. அதேமாதிரி குடும்பமும் ரொம்ப வறுமையில் இருக்குது. தம்பியும் படிக்க வைக்கணும், அப்பா அம்மாவும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து சீரியலுக்காக வந்து வாய்ப்பு தேடி போகுது, எல்லாம் மறுத்துடுறாங்க. அப்போ ஒரு நாள் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, பிரியாணி இலை, அந்த பிரியாணி இலையை வந்து கையில் வச்சு விநாயகரை வந்து வணங்கிட்டு அதை வந்து தலகாணிக்கு கீழே வச்சு அந்த பிரியாணி இலையை வச்சு அப்படியே படுத்து தூங்கிடுது. தூங்கினா அதுக்கடுத்து வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு வாரத்திலே ஒரு சீரியல் கம்பெனிலேருந்து ஃபோன் வருது. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி எங்கள் ஒரு சீரியல் எடுக்க போகிறோம், உங்களுக்கு விருப்பமா அப்படின்னு. அதே மாதிரியே அந்த பொண்ணு தான் ஹீரோயினே. அதாவது இந்த பொண்ணு ஹீரோயின் வாய்ப்புலாம் கேட்கல. இந்த பொண்ணு வாய்ப்பு கேட்கும்போது ஒரு நாடகத்தில் நடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஆளாக வந்துட்டு ஒரு ஹீரோயினோட தங்கச்சியோ இல்லை ஹீரோவோட தங்கச்சி மாதிரியோ ஏதாவது ஒரு ரோல் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் அந்த பொண்ணு வாய்ப்பு கேட்டுது. ஆனால் இந்த பொண்ணுக்கு ஹீரோயினாகவே வந்தது. அதுக்கு அடுத்தது 4 நாடகத்தில் புக் ஆனாங்க. இடைவிடாமல் நடிச்சுன்னு இருக்கு. ஒரு நாளைக்கு தூங்குறதே 4 மணி நேரம் 3 மணி நேரம் தான் தூக்கமே. அந்த அளவுக்கு நாடகம் நடித்து பெரிய ஆளாகி அதிகமாக சம்பாதிச்சு சொந்த வீடு சொத்துக்கள் வாங்கிட்டது. அதுக்கடுத்து வந்து அந்த பொண்ணுக்கு திருமணமும் நடந்தது. திருமணம் வந்து நாளைக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த பொண்ணு சீரியல் நடிச்சு கொடுத்துக்கினே இருந்தது. அவ்வளோ பிஸி. மலையாளம், தமிழ், இந்த 2 மொழியிலையும் அவ்வளோ பிஸி. அதேமாரி என்ன ஏகப்பட்ட நாடக கம்பெனியில் புக் பண்ணுறாங்க. ஆனால் இல்லை, என்னால் வந்து நடிக்க முடியாது, எத்தனை தான் நான் நடிக்க முடியும், ஒரு நாளைக்கு தூங்குறதே 3 மணி நேரமோ 4 மணி நேரமோ தான், அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நாளைய அந்த பொண்ணுக்கு கல்யாணம்னா நாளைக்கு கல்யாணம்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த பொண்ணு வந்து நாடகம் நடித்து கொடுத்துக்கினே இருந்தது. அந்த மாதிரி பிரியாணி இலையை நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் வழிபட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அதுவும் அரச மரம் அடியில் இருக்கார் பார்த்தீங்களா விநாயகர், அவரை வழிபட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை அரசனாகவே மாறிடுவீங்க. சரிங்களா? அந்த அரச மரத்தில் இருக்கிற ஒவ்வொரு இலையிலையுமே ஒவ்வொரு தேவதைகள் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த அரச மரத்தில் ஏதாவது அரிசி மாவு இல்லை அரிசி இதெல்லாத்தையும் அப்படியே தூவி விட்டு வந்தீங்கன்னா
அந்த அந்த அரச மரத்தில் இருக்க எறும்புகள், அந்த அந்த வாயில்லாத ஜீவன்கள்லாம் அந்த எடுத்து போய் சாப்பிடும். அது எல்லாமே ஒரு தேவதைகள். உங்க வீட்டுக்கு வந்து அத்தனை நன்மைகளை அவங்க கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட அரச மரத்தடியில் இருக்க விநாயகரை வணங்குங்க. அப்படி ஒருவேளை இல்லைன்னா உங்க ஊர்ல வந்து சாதா விநாயகர் கோயிலே வணங்குங்க. வணங்கிட்டு வந்து இரவு நீங்க தூங்கும் போகும்போது ஒரு பிரியாணி இலை வந்து நல்லா முழுமையாக இருக்கணும், சரிங்களா? அது பிஞ்சு போனது முக்கா இலை அந்த மாதிரிலாம் இருக்கணும். பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தால் போதும், சரிங்களா? அதுக்குன்னு சின்ன பொத்தல் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. பார்க்கறதுக்கு ஒரு முழுமையான இலை, சரிங்களா? அப்படி இருந்தால் போதும், ஒரு அப்ராக்சிமேட்டாகவே இருந்தால் போதும். அந்த இலையை வந்து நீங்கள் அப்படியே பார்த்து ஒரு 3 நிமிஷம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசில் நினைங்க, இது எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் இரவு தூங்கும்போது இந்த தலகாணிக்கு கீழே வச்சு அதை அப்படியே வச்சு தூங்கிடுங்க, சரிங்களா? தூங்கிடுங்க. அது உடனே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு மேஜிக் மாதிரி. அந்த பொண்ணு அதாவது கிட்டத்தட்ட 1 வருஷமாக நாடகத்துக்கு வந்து வாய்ப்புக்கு அலைஞ்சு பார்த்துட்டு இதை பண்ணனா ஒரு 3 நாளில் வந்து அந்த பொண்ணுக்கு ஃபோன் வந்து இன்னை வரைக்கும் அந்த பொண்ணு டெய்லியும் இந்த இலையை வச்சு தான் தூங்குது. அவ்வளோ பிஸி. எல்லாமே இந்த இறைசக்தி தான் காரணம். அப்படிப்பட்ட இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இரவு நீங்கள் வந்து தூங்கும்போது ஒரு 3 நிமிஷம் உங்கள் கையில் வச்சு இந்த பிரியாணி இலையை உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனசில் நினைங்க, சரிங்களா? வேலை வேணுமா, இல்லை வந்து கடன் அடையணுமா, உங்களுக்கு இல்லை சொந்த வீடு வேணுமா, எது வேண்டும்னாலும் நீங்கள் வந்து கேளுங்க, அது உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி வந்து தலகாணி அடியில் வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாள் வந்து அந்த பிரியாணியில் எடுத்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பீரோவில் வைங்க. பீரோவில் வச்சிங்கன்னு வச்சுக்கலாம், அந்த பீரோவில் நம்ம என்னென்னலாம் வைப்போம், பணம் இருக்கும், தங்கம் இருக்கும், வெள்ளி பொருட்கள் இருக்கும், பட்டு புடவை இருக்கும், விலையுந்த ஆடைகள்லாம் இருக்கும், சரிங்களா? நம்மளோட துணிகள்லாம் நம்மளுக்கு பிடிச்ச துணியை வச்சுருப்போம். இது எல்லாம் அதேமாதிரி சொத்து பத்திரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீடு பத்திரமோ இல்லை நமக்கு என்ன சொத்து இருக்கோ அந்த பத்திரம்லாம் வச்சுருப்போம். அவைகள் அனைத்தையும் அது ஈர்க்கும். அந்த பீரோவில் என்னென்னலாம் பொருட்களை நீங்கள் வச்சுருக்கீங்களோ அனைத்தையும் ஈர்க்கும். ஃபோட்டோ ஆல்பம் வச்சுருப்போம். அது வந்து நீங்கள் அடிக்கடி ஃபோட்டோ திரும்ப எடுப்பீங்க. ஏதோ ஃபங்க்ஷன் வந்து நீங்களே வைப்பீங்க, உங்கள் வீட்டில் கிரகப்பிரவேசமோ இல்லை மஞ்சள் நீராட்டமோ ஏதோ சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதில் வந்து ஃபோட்டோ எடுத்து என்னென்னலாம் பீரோவில் இருக்கோ அத்தனையும் ஈர்க்கும். வெள்ளி பொருட்கள், தங்கம், பணம் அனைத்தும் அந்த பீரோவில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதேமாரி உங்களாலே நம்ப முடியாது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த துறையில் எதில் வந்து நீங்கள் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எதில் ஆர்வத்தில் இருக்கீங்களோ அது வந்து உங்களுக்கு வாய்ப்புகள், மிகப்பெரிய வாய்ப்புகள் வந்து குவியும். அதேமாரி வந்து உங்களோட வாழ்நாளும் சரி, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறைகளும், உங்கள் குடும்பம் உங்கள் பையன், உங்கள் பேர குழந்தைங்க, அவங்களுக்கு பிறக்கிறவங்க அத்தனை பேருமே கோடீஸ்வர யோகத்தோடு இருப்பாங்க. அதேமாரி வந்து சொந்த வீடு, சொகுசு காரு, நீண்ட ஆயுள், ஆரோக்கியமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை அனைத்தும் அவங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி அவங்க வாழ்க்கையில் வந்து எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி, ஆச்சரியப்படுற மாதிரி, அண்ணாந்து போகிற மாதிரி, எப்படி இந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி வந்து அப்படின்னு நினைக்கிற மாதிரி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதே மாதிரி இதை நம்பிக்கையோட பண்ணுங்க, சரிங்களா? நம்பிக்கையோட பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உடனே வரும். அது வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஆல் தி பெஸ்ட்.